வெல்கம் டு குமார் நேச்சர் கியூர் ஹாஸ்பிட்டல் யூடியூப் சேனல். நம்ம இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் யோகா மற்றும் இயற்கை மருத்துவ பிரிவு எங்கெங்கே இருக்குதுன்னு சொல்லி ஒவ்வொரு மாவட்டமாக பார்த்துட்ருந்தோம். அதோட கண்டினியூவேஷன் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்ட் 10 இதில் என்னென்ன மாவட்டம் பார்க்க போகிறோம்னா, தேனி மாவட்டத்தில் என்னென்ன ஹாஸ்பிட்டல் இருக்குது, அதே மாதிரி தூத்துக்குடி மாவட்டம், இந்த 2 மாவட்டத்துலேயும் கவர்மெண்ட்டில் யோகா இயற்கை மருத்துவ பிரிவு எங்கெங்கே இருக்குது, ஃபங்க்ஷன் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தேனி மாவட்டம். தேனி மாவட்டத்தில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை தேனி, அதே மாதிரி தேனி மாவட்டத்துடைய மாவட்ட தலைமை மருத்துவமனை டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர் ஹாஸ்பிட்டல் பெரியகுளம் ஜிஹெச், இந்த 2 இடத்துலையும் யோகா மற்றும் இயற்கை மருத்துவ பிரிவு வந்து இயங்கிட்டுருக்கு. அதே மாதிரி தேனி மாவட்டத்தில் தாலுக்கா ஹாஸ்பிட்டல் உத்தமபாளையம், தேனி மாவட்டத்தில் போடிநாயக்கனூர் தாலுக் ஜிஹெச், அதே மாதிரி அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் கூடலூர், மொத்தம் 5 சென்டர். தேனி மாவட்டத்தை பொறுத்தளவு 5 சென்டரில் யோகா மற்றும் இயற்கை மருத்துவ பிரிவு இருக்குது. ஒரு மருத்துவக் கல்லூரி, ஒரு மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல், அதே மாதிரி ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர் ஹாஸ்பிட்டல், 2 தாலுக், ஒரு பிரைமரி ஹெல்த் சென்டரில் யோகா மற்றும் இயற்கை மருத்துவ பிரிவு இருக்குது. இந்த யோகா மற்றும் இயற்கை மருத்துவ பிரிவில் பிஎன்ஒஎஸ் முடித்த டாக்டர், அதே மாதிரி ட்ரீட்மெண்ட்டுக்காக டிஎன்டி முடித்த தெரபிஸ்ட் வந்து இருப்பாங்க. இங்கே இயற்கை மருத்துவ ட்ரீட்மெண்ட், ஆயில் மசாஜ், மண்குளியல், வாழை இலை சிகிச்சை, நீராவி சிகிச்சை, அக்குபஞ்சர், அதே மாதிரி அக்குப்ரெஷர், இது எல்லா ட்ரீட்மெண்ட்டும், காந்த சிகிச்சை, இது எல்லாமே ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். உங்கள் கம்ப்ளைண்ட்ஸ் தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. கம்ப்ளைண்ட்ஸ் எதுவுமே இல்லைன்னா ஜென்ரலாகவும் இங்கே போய் யோகா, மூச்சு பயிற்சி, தியான பயிற்சி, உங்கள் கம்ப்ளைண்ட்ஸ் தகுந்த மாதிரி என்னென்ன தேவையோ அந்த ட்ரீட்மெண்ட் எல்லாமே இலவசமாக எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம். தூத்துக்குடி மாவட்டத்தில் டோட்டலாக ஒரு 7 சென்டர் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை தூத்துக்குடி மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் இருக்குது. அதே மாதிரி மாவட்ட தலைமை மருத்துவமனை கோவில்பட்டி, தாலுக்கா ஹாஸ்பிட்டல் பார்த்தா ஒட்டப்பிடாரம், அதே மாதிரி தாலுக்கா ஹாஸ்பிட்டல் விளாத்திக்குளம், தாலுக்கா ஹாஸ்பிட்டல் திருச்செந்தூர், ஆரம்ப சுகாதார நிலையம் பார்த்திங்கன்னா பிச்சுவிளை, ஆழ்வார் திருநகரி. டோட்டலாக 7 சென்டர். ஒரு மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலையும், ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர் ஹாஸ்பிட்டல், தாலுக் ஹாஸ்பிட்டல் 3 திருச்செந்தூர், விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம். ஆரம்ப சுகாதார நிலையம் பார்த்திங்கன்னா பிச்சுவிளை, ஆழ்வார் திருநகரி. மொத்தம் 7 இடத்துல வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் யோகா மற்றும் இயற்கை மருத்துவ பிரிவு இயங்கிட்டுருக்கு. இதில் வந்து உங்களுக்கு தேவையான இயற்கை மருத்துவ ட்ரீட்மெண்ட், மெடிசின்ஸ் எதுவுமே இல்லை, மருந்து இல்லாத மருத்துவமனைகளில் உங்களுடைய வியாதிகளுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட் வந்து இந்த நியர்பை சென்டரில், உங்கள் ஊருக்கு எங்கே பக்கத்தில் சென்டர் இருக்கோ அங்கே போய் கன்சல்ட் பண்ணிவிட்டு அங்கே உள்ள டாக்டர்ஸ்கிட்ட உங்களுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட் வந்து இலவசமாக எடுத்துக்கலாம். கம்ப்ளைண்ட்ஸ் எதுவுமே இல்லைன்னா நீங்கள் வாரம் ஒரு நாள் நீராவி சிகிச்சைக்கு போகலாம். டெய்லி யோகா கிளாஸ் இருக்கும், யோகா கற்றுக்கலாம். உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அங்கே போய் பார்த்துக்கலாம். இல்லை ஒரு மணி நேரம் சர்க்கரை நோய் இருக்குது, ரத்த கொதிப்பு இருக்குது, உடல் பருமனாக இருக்குது, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இயற்கை உணவு ஆலோசனை கொடுப்பாங்க. அது நீங்கள் போய் இந்த சென்டரில் அப்ரோச் பண்ணி பார்த்துக்கலாம். சில கண்டிஷன்ஸ்க்கு வந்து இயற்கை மருத்துவமனையில் தங்கி ஃபாஸ்டிங் மாதிரி இயற்கை உணவெல்லாம் ஃபாலோ பண்ணி ட்ரீட்மெண்ட், யோகா ட்ரீட்மெண்ட் இருக்குது. அதே மாதிரி மண் சிகிச்சை, வாழை இலை சிகிச்சை, அக்குபஞ்சர், அக்குப்ரெஷர், காந்த சிகிச்சை, இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் தேவை. தங்கி பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா கவர்மெண்ட்டில் வந்து சென்னையில் அரும்பாக்கத்தில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, கவர்மெண்ட்டில் நம்ம யோகாவுக்குன்னு தனியாக செப்பரேட்டாக காலேஜ் இருக்குது. அந்த காலேஜில் தங்கி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து இங்கே உள்ள டாக்டர்ஸை போய் நீங்கள் கன்சல்ட் பண்ணிங்கன்னா, உங்களுக்கு தங்கி பார்க்கணுன்னு நினச்சாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு ரெஃபர் பண்ணி விடுவாங்க. நீங்கள் ரெஃபர் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் தங்கிட்டு ட்ரீட்மெண்ட் எல்லாமே ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். இயற்கை உணவு, இயற்கை மருத்துவ ட்ரீட்மெண்ட் எல்லாமே தங்கி ஃப்ரீயாக எடுக்கிறதுக்கு இந்த டாக்டர்ஸ் அப்ரோச் பண்ணிங்கன்னா பார்த்துக்கலாம். இல்லை தங்குற மாதிரி தேவையில்லை அப்படின்னா நீங்கள் லோக்கல்லேயே உங்களுக்கு சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட், கம்ப்ளைண்ட்ஸ் அந்த மாதிரி என்ன இருக்கோ அதெல்லாம் எடுத்துக்கலாம். இந்த யோகா மற்றும் இயற்கை மருத்துவ ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஏற்கனவே வேறு ஏதாவது ட்ரீட்மெண்ட், அலோபதி ட்ரீட்மெண்ட்டோ இல்லை என்ன மெடிசன் எடுத்துகிட்டு இருந்தாலும் அதை வந்து கட் பண்ண தேவையில்லை, அதோட கம்பைன் பண்ணி நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். டோட்டலாக பார்த்திங்கன்னா தூத்துக்குடியில் ஒரு 7 சென்டர், அதே மாதிரி தேனி மாவட்டத்தில் ஒரு 5 சென்டர், மொத்தம் 12 சென்டரில் எங்கெங்கே இயற்கை மருத்துவ பிரிவு இந்த 2 மாவட்டம் இருக்கிறது பார்த்தோம். திருப்பி அடுத்த வீடியோவில் வேறு ஒரு மாவட்டத்தில் யோகா மற்றும் இயற்கை மருத்துவ பிரிவு எங்கே ஃபங்க்ஷன் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தேங்க்யூ.
நன்றி.